ஹாய் காய்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அந்த சம்மர் சீசனுக்காக நம்ம ஒரு சின்ன விஷயம் பண்ண போகிறோம். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் கிச்சனில் வந்து எல்லார் வீட்லையும் கிச்சனில் ஜன்னல் இருக்கும். அந்த ஜன்னலில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுட்டு வைக்க போகிறோம். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ்க்கு வந்து நம்ம ஃபுட்டு வைக்க போகிறோம். ஏன்னா இந்த வெயிலில் வந்து நம்ம வெளியே போய்ட்டு நம்மளுக்கே வந்து ரொம்ப தாகம் எடுக்குது, பசி எடுக்கும் போது அந்த சின்ன பறவையால் என்ன பண்ண முடியும்னு சொல்லுங்கள். ஸோ அந்த பறவைக்காக நம்ம வந்து உணவு வைக்க போகிறோம். இது ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது, ரொம்ப சின்ன விஷயம் தான். ஸோ உங்கள் வீட்லேயும் இருக்கிற கிச்சனில் வந்து ஜன்னலில் பார்த்தீங்கன்னா தண்ணியும் உணவு வைங்க அந்த பறவைக்காக. ஸோ நீங்கள் இதை செய்வீங்க, நான் நம்புகிறேன் இதை பார்த்து. ஸோ இதை நீங்கள் செய்வேன்றதுக்காக கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.